இந்த வீடியோவில் ரவுட்டரை எப்படி பயன்படுத்துவது என கற்றுக்கொள்வீர்கள். ரவுட்டர் என்பது உயர் வேக மோட்டாருடன் இணைக்கப்பட்ட வெட்டி அல்லது பிட், அவ்வளவே. அது கட்டையை துரிதமாக குடைந்து தள்ளும். இதிலிருந்து வீணாகும் பொருட்கள் நுண் துகளாக வெளியாகின்றன. மின் கருவிகளை பயன்படுத்தும் போது எப்போதும் தூசி முகமூடி, பாதுகாப்பு கண்ணாடிகள், காது மூடிகள் அணிய வேண்டும். மின் கருவிகளை கையாளும் முன்பு உற்பத்தியாளர்கள் அளித்துள்ள பயன்பாடு, பராமரிப்பு, பாதுகாப்பு குறித்த அறிவுரைகள் அனைத்தையும் படித்து பின்பற்றவும். ரவுட்டர் அதன் தட்டையான அடித்தட்டால் கட்டையின் மீது அமர்கிறது. மின் மோட்டாரால் இயக்கப்படும் அச்சு ஒன்றுடன் இணைக்கப்பட்டிருக்கும். குறுகிய பிளேடு அல்லது வெட்டி கட்டையின் மீது நன்கு படும் வகையில் அடித்தட்டிலிருந்து நன்கு விலகி நீட்டிக் கொண்டிருக்கும். ரவுட்டரின் உடலில் மோட்டார் உள்ளது. உடலை இரு கைப்பிடிகள் கொண்டு இரு பக்கமும் பிடித்துக் கொள்ள முடியும் என்பதால் அது இயங்கும் போது அதனை நன்கு கெட்டியாக பிடித்துக் கொள்ளலாம். கைப்பிடிகளில் ஒன்றில் மோட்டாரை இயக்கும் ட்ரிகர் உள்ளது. திருகாணியால் இருக்கப்பட்டுள்ள ஸ்டாப்பர் போல் ஆனது உடலை அடித்தட்டுக்கு நெருக்கமாக கொண்டு வருகிற குடைவு இயக்கம் எவ்வளவு ஆழம் செல்ல வேண்டும் என நீங்கள் அமைத்துக் கொள்ள உதவுகிறது. ஸ்டாப்பர் பிளாக் மூவேறுபட்ட ஆழ அமைப்புகளுக்கு வழி செய்கிறது. பொதுவாக கைப்பிடிக்கு பின்னால் அமைந்துள்ள குடைவு பூட்டு அல்லது ஆழப்பூட்டை பயன்படுத்தி மோட்டார் பகுதியை ஒரு நிலையில் வைத்து பூட்டலாம். ஃபென்ஸை ரவுட்டரின் ஒரு பக்கத்துடன் பூட்டி நேர்பாதையில் வேலை நடக்க வழி செய்யலாம். வெவ்வேறு வகை வேலைகளுக்கு ஏற்ப வகை வகையான ரவுட்டர் பிளேடுகள் கிடைக்கின்றன. பிட் பொருத்துதல், தடம் வெட்டுதல், சாய் சரிவு வெட்டு, மூட்டு வெட்டுதல், வட்டத்தில் வெட்டுதல் ஆகியவை 5 முக்கியமான படிகளாகும். முதலாம் படி பிட் பொருத்துதல். திறப்புகள் தூய்மையாகவும் தடைகளற்றும் இருக்கின்றனவா என உறுதி செய்யுங்கள். திறப்புக்குள் கோலெட் கூம்பை நுழையுங்கள். எனவே அது ஒரு நிலையில் சென்று அமைந்துவிடும். கோலெட் நட்டை இருக்குங்கள். கோலெட் கோன் முழுமைக்கும் பிட்டை நுழைத்து இரு குரடுகளால் பாதுகாப்பாக கோலெட் நட்டை இருக்குங்கள். பிட் வேலையில் கழலாமல் இருக்க அது உறுதியாக இருக்கப்பட்டுள்ளதா என உறுதி செய்து கொள்ளுங்கள். இரண்டாவது படி வரிப்பள்ளம் வெட்டுதல். உங்களால் நேர்பக்க இணைவெட்டை பயன்படுத்தி வரிப்பள்ளம், வரிக்குழி அல்லது மூட்டு வெட்ட முடியும். கருவியின் அடிப்பகுதியை கட்டையின் மீது அமையுங்கள். அதேபோது தேவைப்படும் வரிப்பள்ள ஆழத்தில் பாதிக்கு பிட்ட அமைத்துக் கொள்ளுங்கள். ஃபென்ஸை தேவைக்கு சரி செய்து நீளத்தை வெட்டிக்கும் கட்டையின் விளிம்புக்கும் இடையில் அமைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதுமே பிட் ஆனது கட்டையை தொடுமுன் ரவுட்டரை இயக்கி பிட் முழு வேகத்தை அடையும் வரை காத்திருங்கள். பரப்பின் மீது அடித்தட்டை ஒழுங்காக வைத்து மெதுவாக வேலையை தொடங்கவும். எப்பொழுதுமே ரவுட்டரை அணைப்பதற்கு முன்பு கட்டையிலிருந்து பிட்டை எடுத்து விடுங்கள். நீங்கள் வேலையை ஒரு முனையை கடந்து தொடர விரும்பினால் கட்டையை திருப்பி போட்டு விட்ட இடத்திலிருந்து தொடங்குங்கள். வரிப்பள்ளம் முழுமையடையும் வரை சீராக முன்னேறி செல்லுங்கள். ஆழத்தை சரி செய்து வரிப்பள்ளத்தின் மிச்ச மீதியை வெட்டிவிட்டு 2ஆம் முறை வரிப்பள்ளம் வழியாக கடந்து செல்லுங்கள். கட்டம் கட்டமாக மெதுவாக முன்னேறி செல்வது முக்கியம். ஒரேடியாக மிக அதிகமாக வெட்டி செல்லக்கூடாது. 3ஆம் படி சாய் சரிவு வெட்டுதல். விளிம்பை சாய்வாக அல்லது வட்டமாக வெட்டுவதற்கு நேர்கோட்டை பராமரித்தல் அவசியம். எனவே சாய்வாக வெட்ட வேண்டிய விளிம்பின் அருகே ரவுட்டரை பிடியுங்கள். வெட்டி வலஞ்சுழியாக சுழல்கிறது. எனவே ரவுட்டர் இடப்பக்கம் நகர்கிறதா என உறுதி செய்து கொள்ளுங்கள். பிட்டில் உள்ள பேரிங் கட்டையின் மீது ஒழுங்காக உள்ளதா என உறுதி செய்து கொண்டு விளிம்பு நெடுக ரவுட்டரை இயக்க தொடங்குங்கள். காண்கிறவாறு தொடர்ந்து முனைகளையும் கடந்து செல்லுங்கள். நீங்கள் சரிவாக வெட்ட விரும்பும் விளிம்புகள் அனைத்தின் வழியும் தொடர்ந்து வேலை செய்யுங்கள். 4ஆம் படி மூட்டு வெட்டுதல். புறாவால் மூட்டு செய்வதற்கு புறாவால் பிட்டை ரவுட்டருக்குள் பொருத்துங்கள். ஃபென்ஸை பயன்படுத்தி நேர்கோட்டை பிடித்து விளிம்பிலிருந்து ரவுட்டரை இயக்க தொடங்குங்கள். பிட் மறுமுனையிலிருந்து வெளியேறும் முன் ரவுட்டரை சாய்க்கவோ தூக்கவோ கூடாது. நீங்கள் மூட்டு வேலையை முடித்ததும் ரவுட்டரை நிறுத்துவதற்கு அல்லது அகற்றுவதற்கு முன்பு பிட்டை வெளியேற்றுங்கள். நீங்கள் இதே வழியில் வி பள்ள பிட்டையும் பயன்படுத்தி வி வடிவ மூட்டை உருவாக்கலாம்.
ரவுட்டர் பிட் வடிவத்தில் ஏற்படும் சிறு மாற்றமும் அதை வைத்து உருவாகும் வெட்டு வகையின் மாற்றம் ஏற்படுவதை காண்பீர்கள். 5ஆம் படி வட்டத்தில் வெட்டுதல். ஆரம் ஒன்றை வெட்டுவதற்குள்ள எளிய வழி ரவுட்டருடன் ட்ரம்மலை இணைப்பதாகும். MDF அல்லது வன் பலகையின் மெல்லிய ஏட்டை பயன்படுத்தி ட்ரம்மலை மிக எளிதாக உருவாக்கலாம். ட்ரம்மலை ரவுட்டரின் ஒரு முனையில் உள்ள அடிப்பகுதியை விட அகலமாகவும் தேவைப்படும் வளைவின் மூலை விட்டத்தை விட நீளமாகவும் வெட்டுங்கள். வெட்டிக்கு பெரிய துளையும் ட்ரம்மலை அடித்தட்டுடன் இணைக்கும் திருகாணிகளுக்கும் சிறிய துளைகள் போடுங்கள். நீங்கள் ஆழம் குறிக்கும் போது ட்ரம்மலின் தடிமனை கணக்கில் கொள்வதை நினைவில் கொள்ளுங்கள். பிட் ட்ரிக்கர் புள்ளி 2க்கும் இடையிலான நீளம் வளைவின் ஆரத்தை வரையறுக்கும். அடித்தட்டுடன் ட்ரம்மலை இணைத்து அதனை கட்டையின் மீது நிலைப்புள்ளியில் வைத்து ஆணி அடியுங்கள். ட்ரம்மல் ரவுட்டரை வட்டத்தில் இழுத்துச் செல்கையில் அதனை பின்தொடர்ந்து வெட்டத் தொடங்குங்கள். தேவைப்பட்டால் நீங்கள் ஆழத்தை அதிகரித்து இன்னொரு முறை அதையே செய்யுங்கள். உங்களுக்கு இப்போது ரவுட்டரை பயன்படுத்துவது எப்படி என தெரியும்.